UAEல லாஸ் வேகாஸ் அதுதான் பார்த்தீங்கன்னா வின் கசினோ, வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஐலண்ட் கசினோ, இன்டகிரேட்டட் கேமிங் ரெசார்ட். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ராஸ் அல் கைமா. ராஸ் அல் கைமாவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. 4th லார்ஜஸ்ட் எமிரேட். இங்கே நான் இப்போ இருக்கிற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா அந்த வின் கசினோவுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் கேட்டட் கம்யூனிட்டி. நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த லக்ஸரி அப்பார்ட்மெண்ட் இன் வால்டாஃப். ப்ரைவேட் எலிவேட்டர் ஸ்ட்ரைட் இன்டு யுவர் penthouse. இந்த 3 bedroom penthouse-ஓட லிவிங் ரூம் இதுதான் வித் அன் அமேசிங் வியூ. ராஸ் அல் கைமா அன்டிஸ்கவர்ட் ஜெம் ஆஃப் UAE. அதுதான் பார்த்தீங்கன்னா வின் கசினோ, ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் கசினோ. இது பார்த்தீங்கன்னா இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஏரியாவோட டிமாண்டு, அதாவது டூரிசம் டைனமிக்ஸ் ஆஃப் UAE வில் கம்ப்ளீட்லி சேஞ்ச். துபாயை விட டூரிசம்க்கு ராஸ் அல் கைமாவுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. அதே மாதிரி இங்கே ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இஸ் ஸ்டில் இன் வெரி லிமிட்டட் சப்ளை. ஏர்லியாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் எடுப்பாங்க. இந்த penthouse-ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 55 crores. இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பேசலாம்.